வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதால் தமிழகத்தில் வரும் 25ஆம் தேதி முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வரும் 25ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் கூறியுள்ளது. ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். தமிழகத்தில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக கடந்த வாரம் முழுமைக்கே பல்வேறு மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய வாரங்களிலும் கனமழை தொடரும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்திருக்கு. குறிப்பாக நவம்பர் 24, 25, 26ஆம் தேதிகளில் தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு மிக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும், ஓகேங்களா? ஏன்னா ஏற்கனவே இன்னும் கடந்த வாரம் பெய்த மழையுடைய தாக்கம் இன்னும் குறையவே இல்லை. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வரக்கூடிய நாட்களும் இந்த கனமழை எந்தெந்த பகுதியெல்லாம் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு முன் எச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக அரசு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க, ஒரு அலர்ட் கொடுக்குறாங்க. மழை நிலவரத்தை பற்றி சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுக்குது. திடீர்னு அந்த மழை நிலவரம் மாறலாம். இப்போ 24ஆம் தேதி அலர்ட் கொடுத்தாங்க, சிஸ்டம் 25 கூட மாறலாம். அப்போ அந்த டிஸ்ட்ரிக்டில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் எத்தனை சதவீதம் இருக்குது? கனமழையா மிக கனமழையா? அதை பொறுத்து தான் ஸ்கூல் காலேஜஸ் லீவ் அப்டேட் கொடுப்பாங்க. இது ஜஸ்ட் ஒரு எச்சரிக்கை மட்டும்தான். அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும், அவங்க வீடுகளை சேஃபாக இருக்கணும், தாழ்வான பகுதியில் இருந்தால் பாதுகாப்பாக போகணும், அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கிக்கொள்ளணும். இதுதான் கவர்மெண்ட்டுடைய வேலை. அதுக்காக தான் சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குது. மிக கனமழை விழுகுது, மக்கள்லாம் வெளியே போக முடியாது, டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனை இருக்குது, ஸ்கூல் காலேஜஸ்லாம் போக முடியாது, மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளெலாம் தண்ணி வந்துடும். இந்த மாதிரி சூழ்நிலையில் மட்டும்தான் கவர்மெண்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும். இல்லாட்டின்னா கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்காது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாது இன்றைக்கி கூட காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழைநீர் சூழ்ந்துள்ள 7 ஸ்கூலுக்கு மட்டும்தான் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. அதனால் வரக்கூடிய நாட்களில் மக்களே ரொம்ப கவனமாக இருங்க, அவேர்னஸாக இருங்க, சேஃபாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.